ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி ஈவினிங் மழை வந்துடுறதுனால நம்ம கார்டனே பார்க்க முடியல. பலாப்பழ செடி, ஜாமுன் செடியிலலாம் ஹார்வெஸ்ட் முடிச்சிட்டோம். இந்த செடி முருங்கை நல்லா ஹைட் ஆயிடுச்சு. மழைக்கு அப்புறம் சீக்கிரமாக உயரமான மாதிரி ஆயிடுச்சு. இந்த தடவை எங்கள் கொய்யாப்பழ செடியில் நிறைய கொய்யாக்காய் வந்திருக்கு. யூஸ்வலாக 1-2 தான் இந்த செடி விட்டுட்டு இருந்தது. மழைக்கு அப்புறமே பிஞ்சு உதிராமல் நல்லா வர ஆரம்பிச்சிருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா சீக்கிரம் நிறைய காய் பிடிச்சிருக்கு. ஆம்லா செடி, வாட்டர் ஆப்பிள், அப்புறம் இந்த இலந்தப்பழ செடி எல்லாமே நல்லா வந்திருக்கு. இந்த பேக்கில் களையே எடுக்க விட மாட்டேங்குதுங்க, ஈரமாகவே இருக்குது. இதுக்குள்ளே ஸ்ட்ராபெரி செடியை தேடி தான் பிடிக்கணும் போல் இருக்குது. களைக்குள்ளே களையோட களையாக இருக்குது. இந்த கீரையும் பறிக்கவே இல்லை, மழையில் மாட்டி மாட்டியே அது நல்லா பூவே விட்டுருச்சு. இதுக்கப்புறம் அது சமைச்சா நல்லா இருக்காது. கேசவர்த்தினி இங்கேயும் வந்திருக்கு. இது அந்த நல்ல மணமாக இருக்கும் இல்லைங்களா, திருநூர் பத்திரின்னு நினைக்கிறேன் இதோட பேர். இந்த செடி அதுவே தானாக வந்திருக்கு. மழை பெஞ்சோன்னே நிறைய குட்டி குட்டி செடிகள், அது வெயில் டைமில் விதை விழுந்து நின்னதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேக்லேயும் குட்டி குட்டியாக நிறையா வந்திருக்குங்க. லோட்டஸ் அப்புறம் லில்லி எல்லாம் நிறைய இலை தான் வச்சுருக்கு. இன்னும்